Hello friends, welcome to Roots and Spices. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈஸியாக ஒரு சில்லி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சில்லி சிக்கன் கிரேவியெல்லாம் இருக்காது, கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். இதை ஸ்நாக்காக கூட நீங்கள் சாப்பிட்லாம் இல்லை வேறு ஏதாவது டிஃபனுக்கோ இல்லை ஃப்ரைட் ரைஸ் இது மாதிரி எதுக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கும் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ ரெசிபி எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிக்கன் பிரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அதை இப்படி மேலே கொஞ்சம் மைல்டாக பிடிச்சிக்கிட்டு சென்டராக இப்படி அந்த சிக்கன் பிரெஸ்ட்டை ரெண்டாக கட் பண்ணணும். அந்த மாதிரி கட் பண்ணும் போது என்ன ஆகும்னா ரொம்ப தடியாக இருக்காது சிக்கன், கொஞ்சம் மெல்லிஸாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்லைசஸ் பண்ணிக்கோங்க. நான் இங்கே 2 சிக்கன் பிரெஸ்ட் எடுத்திருக்கேன். 2 சிக்கன் பிரெஸ்ட்டையும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க, அந்த சிக்கன் பிரெஸ்ட் எல்லாத்தையும். இப்போ நம்ம அதுக்கு மேரினேஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம பண்ண போகிறோம். சரி, இப்போ எல்லா சிக்கன் பிரெஸ்ட்டையும் எடுத்து போட்டதுக்கப்புறமா தேவையான சால்ட், பெப்பர், மிளகு பொடி, ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அப்புறம் முட்டையோட வெள்ளை மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மஞ்சளையும் சேர்த்து யூஸ் பண்ணலாம். பட் மஞ்சள் சேர்த்து யூஸ் பண்ணும்போது சமயத்தில் அந்த ஃப்ளேவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சில பேருக்கு பிடிக்காமல் கூட போகலாம். ஸோ அதனால் எக் ஒயிட் மட்டும் போதும். இதுக்கு எக் ஒயிட் மட்டும் போட்டுட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 hour இல்லை ஒரு 15 minutes அட்லீஸ்ட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஏன்னா இது எல்லாமே கொஞ்சம் மேரினேட் ஆகி வரணும். அப்போ தான் சிக்கன் பொரிக்கும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாட் ஒன்லி இது, எந்த சிக்கன் பண்ணுறதா இருந்தாலும் ஃப்ரை ஐட்டம் பண்ணுறதா இருந்தாலும் அதில் மசாலா எது போடுறீங்களோ அதை போட்டு கொஞ்சம் நேரம் மேரினேட் பண்ணி வச்சோம் அப்படின்னா மசாலா கொஞ்சம் நல்லா பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா அந்த உப்பு உரப்பு எல்லாம் கொஞ்சம் நல்லா இறங்கியிருக்கும். சில பேர் இதோடு சேர்த்து கொஞ்சம் சோயா சாஸ் சேர்ப்பாங்க. உங்களுக்கு பிடிக்குதுன்னா சேர்க்கலாம், இல்லைன்னா இது போதும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். ஒரு குழிவாக உள்ள கடாய் தான் நான் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். அதில் பொரிக்கிறதுக்கு டீப் ஃப்ரை பண்ணணும் இந்த சிக்கனை. அதுக்கு தேவையான ஆயிலை நம்ம ஊற்றிக்கணும். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஆயில் ஊற்றுங்க. அப்போ தான் ரொம்ப அடியில் பிடிக்காமல் சிக்கன் மேலே எழும்பி பொரிஞ்சு வரும். இப்போ ஒரு குட்டி பீஸ் போட்டு பார்த்துருக்கேன், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கனை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் விட்டு விட்டு மொத்தமாக அந்த சிக்கன் எடுத்து போட்டுறாதீங்க. மொத்தமாக எடுத்து போடும் போது என்னாகும் அப்படின்னா ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டிக்கிட்டு அப்புறம் நீங்கள் பிரிக்கும் போது அந்த மசாலா எதுவும் ஒட்டியிருக்காது. அப்படி பிரிஞ்சு பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஒரு பீசஸாக எடுத்து போடுங்க, அப்போ சரியாக இருக்கும். அதுக்காக அதை ரொம்ப ஓவர் க்ரௌட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அங்கங்கே கேப் இருக்கிற இடத்துல மட்டும் போட்டு பொரிச்செடுத்தால் போதும். ஸோ இந்த 2 சிக்கன் பிரெஸ்ட் நம்ம பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு 2 to 3 batches ஆகும் இது போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு. இல்லை நீங்கள் ஒரு அகலமான கடாய் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு பேட்ச்லேயே முடிச்சிடலாம். ஸோ கோல்டன் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பேனில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. இதில் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு ஒரு டீஸ்பூன் to 1.5 teaspoon போட்டு அதை கொஞ்சம் லைட்டாக சாட்டே பண்ணுங்கள். ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்புறம் நான் 2-3 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். எதனால் நான் பொடிசாக சாப் பண்ணி போடலை அப்படின்னா சின்ன குழந்தைங்க சாப்பிடும் போது சமயத்தில் அவங்களுக்கு பிடிக்கிறதில்ல, இதுனா எடுத்து போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் 2 டைப் குடமிளகா, ரெட் அண்ட் க்ரீன் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம். இது எல்லாமே ஸ்கொயராக வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதுதான் பார்க்குறதுக்கும் நல்ல பார்வையாக இருக்கும். ஓரளவு நல்லா சாட்டே பண்ணதுக்கப்புறமா மற்ற இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா உங்களுக்கு நல்லா காரம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வீட்டில் பசங்களுக்கு பிடிக்காதுங்கிறதுனால அப்படி. இதில் சோயா சாஸ் 1 ஸ்பூன், க்ரீன் சில்லி சாஸ் 1 ஸ்பூன், அதுக்கப்புறம் ஸ்வீட் சில்லி சாஸ் நான் 1 ஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்வீட் சில்லி சாஸ் கிடைக்கல அப்படின்னா டொமேட்டோ கெச்சப் 1 ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 கப் தண்ணியும் ஊற்றிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் எதுவும் லம்ப் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த சாட்டே பண்ண வெஜிடபிள்ஸோடு அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க, ஏன்னா கார்ன்ஃப்ளவர் போட்டதுனால சட்டுன்னு திக்காயிடும். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காயிடுச்சு.
தேவைப்பட்டால் ஒரு 1/4 கிளாஸ் வந்து ஹாட் வாட்டர் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப போட வேண்டாம், ஏன்னா சோயா சாஸில் உப்பு ஆல்ரெடி இருக்கும். அதனால் செக் பண்ணிக்கிட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா அந்த சிக்கன், அதை நம்ம ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா வந்து ஹையில் வச்சுக்கோங்க. சரி, ஹையில் வைக்கும் போது தான் வந்து ரொம்ப சாகி ஆகாது, நல்லா குக் ஆகும், நல்லா மசாலா வந்து அதோட நல்லா இதாகிக்கும். கொஞ்சம் ஹையில் வச்சுக்கிட்டு நல்லா சாட்டே பண்ணுங்க. அதை உங்களுக்கு பெப்பர் பவுடர் வேணும்னா இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கலாம், பட் அவசியப்படாது, ஏன்னா நம்ம சில்லி சாஸ் ஊற்றிருக்கோம். ஸோ அந்த காரமே போதும். பச்சை மிளகா காரம் தான் இதுக்கு வந்து டிட்டர்மைன் பண்ணும், அண்ட் க்ரீன் சில்லி சாஸ். ஸோ நான் வந்து கொஞ்சம் மீடியமான ஒரு காரத்தில் தான் இது பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து கூட கொஞ்சம் சில்லி சாஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் இன்னும் கூட 2 நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக வந்து சாப் பண்ணி வச்சுருக்கிற ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா சாட்டே பண்ணியிருக்கேன். போட்டுட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டதுக்கப்புறமா நீங்கள் இறக்கிட வேண்டியதுதான். வந்து இதெல்லாம் பேசிக்கான சாஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் தான். கூட குறைய உங்கள் விருப்பப்படி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இப்போ ஈஸியாக டேஸ்டியாக ஒரு சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது சிக்கன் மட்டும் இல்லை, இதே மெத்தடில் நீங்கள் வந்து பன்னீர், காலிஃப்ளவர், மஷ்ரூம், ஈவன் ப்ராக்கலி, ஹெல்த்தியாக வேணும் அப்படிங்கும் போது ப்ராக்கலி, இந்த சில்லி சிக்கனை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ.